அசுத்தமான சூழலில் படுத்த படுக்கையாகியிருந்த முதியவர் மீட்பு. ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், குறைந்தது 250 பேர் பலி. போலீசால் தடுத்து வைக்கப்பட்ட ஆடவர் மருத்துவமனையில் திடீர் மரணம். SPMல் 12A விளையாட்டிலும் மிளிரும் சக்தீஸ்வரி முருகையா. பல்கலைக்கழக ஆராய்ச்சிகளை சந்தைப்படுத்தும் பயிற்சி திட்டம், முதல் குழுவினர் சான்றிதழை பெற்றனர். வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பை பார்ப்போம். உள்நாட்டு பல்கலைக்கழகங்கள் பல தரமான ஆராய்ச்சிகளை செய்கின்றன. அந்த ஆராய்ச்சிகளும் அதன் வழி கிடைக்கப்பெறும் புதிய கண்டுபிடிப்புகளும் பெரும்பாலும் பல்கலைக்கழக நிலையிலேயே முடங்கிவிடுகின்றன. தொழில்துறைகளுக்கு பயனாக அமையக்கூடிய அந்த ஆராய்ச்சிகளை சந்தைப்படுத்தும் முயற்சியில் அதற்கான பயிற்சி திட்டத்தினை புத்ரா பிசினஸ் ஸ்கூல் கல்வி நிலையம், மலேசிய டெக்னாலஜி டிரான்ஸ்பர் சங்கம், குளோபல் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி பெஞ்சஸ் நிறுவனம் ஆகியவை இணைந்து உருவாக்கியிருக்கின்றன. அந்த திட்டத்தின் வழி பயிற்சி பெறும் நிறுவனங்கள் பல்கலைக்கழக ஆராய்ச்சிகளை எவ்வாறு சந்தைப்படுத்த முடியும் என்ற தொழில்நுட்பங்களை பெற்றிருப்பார்கள் என குளோபல் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி பெஞ்சஸ் நிறுவனத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி டாக்டர் ரகுராமன் கூறியுள்ளார். இப்போ யூனிவர்சிட்டியில் ரொம்ப ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சை எப்படி மார்க்கெட்டுக்கு எடுத்து போகிறதுன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதாவது ஃப்ரம் ஐடியேஷன் டு மார்க்கெட்னுவாங்க. ஸோ இது நாங்கள் வி ப்ரிப்பேர் அ மாடியூல் அண்டர் அவர் அசோசியேஷன் அண்ட் வி ஹேவ் கோச்ட் நேனோ மலேசியா. இதில் 13 பேர் படித்தாங்க. ஆனால் 12 பேர் தான் கிராஜுவேட் பண்ணாங்க. ஸோ இட்ஸ் ஆக்சுவலி இட்ஸ் 8 மாடியூல்ஸ் ப்ரோக்ராம். ஸோ ஃப்ரம் ஐடியேஷன்லேருந்து இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்ன, எப்படி கமர்ஷியலைஸ் பண்ணுறது, அது என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, என்னென்ன அக்ரிமெண்ட் இன்வால்வ் பண்ணியிருக்கு, ஸோ இதெல்லாம் அதில் படிப்பாங்க. அப்புறம் கடைசியாக கோச்சிங் ஃபார் டெக் லீடர்ஸ் ஒன்று இருக்கும். ஸோ இந்த 8 மாடியூல்ஸ் அவங்க முடிச்சு அப்புறம் வி கிவ் தெம் 1 month டைம். ஆஃப்டர் தட் வி கிவ் தெம் கொஸ்டின். அதாவது ப்ராக்டிக்கல் முடிஞ்சு தே வில் டு சிட் ஃபார் எக்ஸாம். ஸோ எக்ஸாமில் இஸ் half an hour எக்ஸாம் வே தே டூ ப்ரெசன்டேஷன் ஃப்ரம் ஒரு ஐடியல் ஒரு டெக்னாலஜி எப்படி கண்டுபிடிக்கிறாங்களோ அந்த டெக்னாலஜிலேருந்து எப்படி நம்ம மார்க்கெட்டுக்கு அதை போய்ட்டு அந்த டெக்னாலஜி எடுத்துகிட்டு போகணும். தட்ஸ் வை வி கால் ஃபார் ஐடியேஷன் டு மார்க்கெட். இந்த பயிற்சி திட்டத்தின் கீழ் நேனோ மலேசியா நிறுவனத்தைச் சேர்ந்த 12 பேர் தங்களது பயிற்சியை முடித்து அதற்கான சான்றிதழ்களை பெற்றுள்ளனர். மேலும் அந்த திட்டத்தின் கீழ் பயிற்சியை முடித்த முதல் குழுவினராகவும் இவர்கள் திகழ்கின்றார்கள். So the commitment from our office from Nano Malaysia Berhad, which we set aside at least few hours a week to complete over the span of 3 months, so that we are able to say that we are fully certified, fully qualified for us to achieve the commercialization process from university all the way to the market, which is in line with our business model to assist researchers, startups, small medium enterprises to commercialize nanotechnology based product, but we also aspire to share our knowledge and experience through the completion of this program to other institutions as well. So it's been a great ride and a great commitment from all of my team members. We enjoyed it thoroughly. இந்த ப்ரோக்ராம் இட் செல்ஃப் எங்களுக்கு ஒரு குட் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா அது வச்சு தான் நாங்கள் எப்படி என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பாய்ச்சி என்ன மாதிரி டெக்னாலஜி லைசன்ஸ் பண்ண முடியும், எப்படி லைசன்ஸ் பண்ண முடியும், எப்படி ஒரு பிஸ்னஸை க்ரோ பண்ண முடியும், எப்படி அந்த பிஸ்னஸ் காப்பிரைட்டட் பேத்தன்லாம் எப்படி அவங்க காப்பிரைட் பண்ணி எனி டிஸ்பியூட் இல்லாமல் பார்த்துக்கிறாங்கன்ட்டு ரொம்ப கற்றுக்க முடிஞ்சிச்சு. பயிற்சியை முடித்தவர்கள் CTTP எனப்படும் சர்டிஃபைட் டெக்னாலஜி டிரான்ஸ்பர் ப்ரொஃபஷனல் எனப்படும் சான்றிதழை பெற்றுள்ளனர். அந்த சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று ஸ்லாங்கோர் சரிகம்பங்கன் பிசினஸ் ஸ்கூல் கல்வி நிலையத்தில் நடைபெற்றது. விளையாட்டுத் துறையில் திறமையானவராக இருப்பவர் கல்வியில் திறமையானவராக இருக்க மாட்டார் என்பார்கள் சிலர். ஆனால் இதில் சற்று மாறுபட்டு திகழ்கிறார் நகரி செம்பிலான் டேசா செம்பக்கா இடைநிலைப் பள்ளியைச் சேர்ந்த சக்தீஸ்வரி முருகையா.
அண்மையில் SPM-இல் 12 ஏக்களை பெற்றிருந்ததோடு பள்ளி நிலையில் ஓட்டப்பந்தயங்களிலும் சிறந்து விளங்குகிறார் இவர். கல்வியில் கண்ணும் கருத்துமாக இருந்த தாம் விளையாட்டு மற்றும் கலைத்துறையிலும் தம்மால் நேரத்தை சரிசமமாக ஒதுக்க முடிந்ததாக கூறியுள்ளார். கிளாஸ் முடிஞ்ச உடனே நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 சப்ஜெக்ட் கவர் பண்ணுவேன். ஸோ 1 வீக்ல வந்து எல்லா சப்ஜெக்டும் கவர் பண்ற மாதிரி பார்த்துக்குவேன். அந்த அன்னைக்கு என்ன படிக்கிறோமோ அதை கவர் பண்ற மாதிரி பார்த்துப்பேன். ஸோ எனக்கு ஈஸியா இருக்கும் அடுத்து படிக்கிறதுக்கு. நான் அத்லீட், ஸோ நல்லா ஓடுவேன். அது மட்டும் இல்லாமல் தேவார் கிளாஸ் போகிறேன், சங்கீத கிளாஸ் போனேன், கோகோ ஆக்டிவிஸ்லையும் நல்லா இன்வால்வ் பண்ணுவேன். இன்டர்நேஷ்னல் போட்டிக்கெலாம் போயிருக்கேன். என்னோட தேவார கிளாஸ், சங்கீத கிளாஸ்லாம் எல்லாம் வீக்கெண்ட்ஸில் தான் வரும். ஸோ கரெக்டாக அந்த டைமில் வந்து நான் கரெக்டாக போயிடுவேன். அத்லீட் வந்து எப்போல்லாம் எனக்கு போட்டி வருதோ அந்த டைமில் மட்டும் தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். மற்றபடி அகாடமிக்ல தான் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் வரும். தனது மகள் கல்வியுடன் இதர நடவடிக்கைகளிலும் சிறந்து விளங்க குடும்பத்தினர் அனைத்து வகையிலும் அவருக்கு ஆதரவாகவும் ஊக்குவிப்பாகவும் இருந்து வருவதாக சக்தீஸ்வரியின் தாயார் மாரியாயி பெருமாள் குறிப்பிட்டுள்ளார். அவங்க வந்து 1 வருடமாக ஆன்லைனில் படித்தாங்க. ஆன்லைனில் படிக்கிறப்ப அவங்க சில பாடங்கள் அவங்களால முடியாதப்ப அவங்க கேட்பாங்க எங்ககிட்ட டியூஷன் போகணுன்னு. ஒரு பெற்றோர்களாக நானும் என் கணவரும் அவங்க டியூஷன் படிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் ஏற்பாடு செஞ்சோம். அவங்க படிக்கிற நேரத்தில் அவங்க படிப்பாங்க. படிப்பு தவிர்த்து அவங்க வந்து பள்ளியை பிரதிநிதிச்சு பல போட்டிகள் போனாங்க. விளையாட்டு போட்டிகள்லையும் அவங்க ஈடுபாடு இருந்துச்சு. தேவார கிளாஸ்க்கும் அவங்க போவாங்க. எல்லாத்துலயும் அவங்க ஈடுபடுவாங்க. தகவல் தொழில்நுட்ப துறையில் தனக்கிருக்கும் ஆர்வத்தின் அடிப்படையிலேயே SPM-இல் அதற்கான பாடங்களை தேர்வு செய்து படித்ததாக கூறுகிறார் சக்தீஸ்வரி. இவர் தற்போது UPU மூலமாக மேற்கல்விக்கான விண்ணப்பங்களை செய்திருப்பதாக வணக்க மலேசியாவிடம் தெரிவித்துள்ளார். மலாக்காவில் கைவிடப்பட்ட கட்டிடத்தில் குப்பை கூளங்கள் நிறைந்த அசுத்தமான சூழலில் படுத்த படுக்கையாக இருந்த முதியவரை சமூக நலத்துறையினர் மீட்டிருக்கின்றனர். கால் வலியால் எழுந்து நடக்க முடியாத 63 வயதான அந்த முதியவர் தான் தூங்கும் பகுதிக்கு அருகிலேயே சிறுநீரையும் கழிவையும் வெளியேற்றி வந்ததாக கசிடாங் சட்டமன்ற உறுப்பினர் அலெக்சியா சூச்சின் தெரிவித்துள்ளார். நோய்வாய்ப்படுவதற்கு முன்பு மின்னியல் பழுது பார்க்கும் தொழிலை செய்து வந்த அந்த முதியவர் அக்கம் பக்கத்தினர் பரிதாபப்பட்டு கொடுக்கும் உணவை நம்பி இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். போலீசால் தடுத்து வைக்கப்பட்ட உள்நாட்டு ஆடவர் ஒருவர் ஷா ஆலம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் திடீரென உயிரிழந்ததாக ஷா ஆலம் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். 39 வயதான அந்த நபர் அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் விசாரணைக்காக கடந்த ஜூன் 15ஆம் தேதி ஷா ஆலம் தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டதாக அவர் கூறினார். தடுத்து வைக்கப்பட்ட அதே தினத்தன்று அந்த நபர் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்து கொள்ள முற்பட்டதாகவும் அவரை காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்ததாகவும் முகமது இக்பால் குறிப்பிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உலுக்கியதில் குறைந்தது 250 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாக உள்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிலநடுக்கத்தால் மோசமான பாதிப்பை எதிர்நோக்கி இருக்கும் பத்திகா மாநிலத்திலேயே அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகியிருக்கின்றன. அதிகாலை நேரத்தில் மக்கள் பெரும்பாலும் உறங்கிக் கொண்டிருக்கும் சமயத்தில் கோஸ் நகரின் தென்கிழக்கு பகுதியில் இருந்து 44 கிலோமீட்டர் தூரத்தில் 6.1 மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கம் உலுக்கியது. அந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் ஆப்கானிஸ்தானிலிருந்து 500 கிலோமீட்டர் வரையும் தாண்டி அண்டை நாடுகளான பாகிஸ்தான், இந்தியா முதலிய நாடுகளிலும் உணரப்பட்டன. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் வேதகுமாரி வெங்கடேசன்.